ரீசெண்டாக ஒரு 80-year-old பர்சன் வந்து என்னை கன்சல்ட் பண்ண வந்திருந்தாங்க. ஸோ மெயின் கம்ப்ளைண்ட் பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்ற டைம் எல்லாம் இருமல் வருது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து இட் இஸ் அ டேஞ்சரஸ் சைன். இட் இஸ் அ சைன் ஆஃப் ஆஸ்பிரேஷன். ஆஸ்பிரேஷன்னா வந்து சாப்பாடு வந்து நம்ம லங்ஸுக்குள்ளே போகிறது, அதனால தான் வந்து இந்த இருமல் வருது. இந்த அப்பர் ஏர்வே இருக்குல்ல, இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாயிலேருந்து ரெண்டுக்குமே கனெக்ஷன் இருக்குது. லங்ஸுக்கும் கனெக்ஷன் இருக்குது, நம்ம ஸ்டமக்குக்கும் கனெக்ஷன் இருக்குது. லங்குக்கு நம்ம விண்ட் பைப்புன்னு சொல்லுவோம், ட்ரக்கியா, அது வழியாக கனெக்ஷன் இருக்குது. அது வந்து ஃபுட் பைப் இல்லைனா வந்து ஈசோஃபேகஸ், அது வழியாக நம்ம குடலுக்கும் கனெக்ஷன் இருக்குது. அப்படி தானே? ஸோ இப்போ நான் காற்று எடுக்கிறேன், இந்த காற்று வந்து லங்ஸுக்கு போகும், குடலுக்கு போகாது. சரியா? இதே இது நான் தண்ணி குடிக்கிறேன், தண்ணி வந்து குடலுக்கு போகும், லங்ஸுக்கு போகாது. ஸோ வந்து இதுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு காம்ப்ளெக்ஸ் மெக்கானிசம் அங்கே இருக்குது. சப்போஸ் நான் தண்ணி குடிக்கிறேன்னா தண்ணி வந்து லங்ஸுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு, விழுங்கச்சு தண்ணி வந்து லங்ஸுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 3 லெவலில் வந்து ஒரு பிளாக் வரும். ஒரு எபிக்ளாட்டிஸ்னு ஒரு ஸ்ட்ரக்சர் அது ஒன்று இருக்கும். அடுத்து லரிஞ்சல் வெஸ்டிபியூல் அதுவும் க்ளோஸ் ஆகும். அடுத்து ஓக்கல் ஃபோல்டுன்னு சொல்லுவாங்க, அதுவும் க்ளோஸ் ஆகும். 3 லெவலில் வந்து க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆகி இந்த தண்ணி வந்து ரீடைரக்டடாக நம்ம வந்து ஃபுட் பைப்புக்கு போகும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் மெக்கானிசம் இருக்குது. பட் இது என்ன ஆகும்னா வயதானா இந்த மோட்டார் கண்ட்ரோல்லாம் வந்து கொஞ்சம் வந்து அஃபெக்ட் ஆகிரும். எஸ்பெஷலி ஏதாவது இந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸு இல்லைன்னா மயஸ்தீனியா கிரேவிஸு இந்த மாதிரி டிசீஸஸ்லாம் இருந்தால் அந்த மோட்டார் கண்ட்ரோல் இருக்காது. நம்ம நினச்ச உடனே டக்குன்னு வந்து அது விழுங்கினோடனே அது மற்ற லங்ஸுக்கு போகாமல் இருக்கிற உள்ள மெக்கானிசம்லாம் டக்குன்னு ஆக்டிவேட் ஆகாது. ஸோ வந்து அவங்க நிறைய ஃபுட்டு வாயில் வச்சுருக்காங்க, இல்லைனா நிறைய தண்ணி குடிக்கிறாங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து லங்ஸுக்குள்ளே போயிடும், இல்லைனா ஃபுட் பார்ட்டிக்கல் தண்ணி லங்ஸுக்குள்ளே போயிடும். அதனால் இருமல் வரும். இது வந்து கொஞ்சம் ஒரு டேஞ்சரஸான இஷ்யூ. ஏன்னா வந்து இந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் உள்ளே போச்சுன்னா திருப்பி லங்ஸில் இன்ஃபெக்ஷன் ஆகி நிமோனியா காஸ் பண்ணும். ஆஸ்பிரேஷன் நிமோனியான்னு சொல்லுவாங்க. அது வந்து இட் வில் லீட் டு ஹாஸ்பிட்டலைசேஷன். சம்டைம்ஸ் வந்து இட் கேன் பிகம் வெரி சிவியர். ஸோ வந்து இந்த மாதிரி வந்து சாப்பிட்ற டைமில் வந்து உங்களுக்கு வந்து இருமல் யாருக்காவது வந்ததுன்னா நீங்கள் போய் டாக்டரை வந்து கண்டிப்பாக போய் பார்த்து என்னென்ன ரீசன்னு செக் பண்ணிக்கணும். செகண்ட் வந்து ஜென்ரல் மெஷர்ஸ் என்னெல்லாம் எடுக்கணும்னா, நம்ம வந்து எப்போவுமே உட்காந்து தான் சாப்பிடணும். 90 டிகிரிஸ் உட்காந்து மெதுவாக சாப்பிடணும். சாப்பாடு எப்போவுமே வந்து ஸ்லோவாக லிமிட்டட் அமௌண்ட்டாக நம்ம அச்சீவ் பண்ணுற அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு சாப்பிடணும். தண்ணி குடிக்கிறதா இருந்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் தண்ணி குடிக்கணும். இல்லைனா வந்து நம்ம ஸ்பூனில் எடுத்து தண்ணி குடிக்கலாம், இல்லைனா ஸ்ட்ராவில் கொஞ்சம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணி குடிக்கலாம். இதெல்லாம் வந்து சில ஜென்ரல் மெஷர்ஸ் டு ப்ரிவெண்ட் ஆஸ்பிரேஷன். அதேமாரி வந்து சாப்பாடை வாயில் வச்சுட்டு நமக்கு பேசக்கூடாது. ஏன்னா சாப்பாடு வாயில் வச்சுருக்கீங்கன்னா இந்த லங்ஸுக்கு போகிற பாத்வே எல்லாம் க்ளோஸ்டாக இருக்கும். நீங்கள் பேசுனீங்கன்னா அதெல்லாம் ஓப்பன் ஆகும். அப்போ வந்து மோர் ரிஸ்க் ஃபார் ஆஸ்பிரேஷன். ஸோ இந்த மெஷர்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். டெஃபினட்டாக இந்த மாதிரி சாப்பிட்ற டைமில் காஃப் ரெக்கரண்டாக வந்ததுன்னா கண்டிப்பாக டாக்டரை நீங்கள் பார்க்கணும்.